ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டைட்டில் தமிழில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10th 12th ரிசல்ட் வருது. ஸோ அதை எப்படி நம்ம பார்க்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் நம்ம ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் விஷயம் என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு டேரெக்டாக போய்ட்டு உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரும் அடுத்து வந்து டேட் ஆஃப் பர்த்தும் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட்டை பார்க்கலாம். ஸோ அப்படி இல்லை நானே போய் பார்க்கணும் அப்படிங்கிற நினச்சிங்கன்னா ஸோ கூகுளில் போய்ட்டு உங்களை 10th இல்லை 12th பார்த்துக்கோங்க. 10th ஸோ இப்போ 10th பப்ளிக் ரிசல்ட் அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் வெப்சைட் வரும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஸோ உங்கள் டேட் ஆஃப் பர்த் ரிஜிஸ்டர் நம்பர் ரெண்டுத்தையும் போட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம் ஜெராக்ஸ் கூட. ஸோ அவ்வளோதாங்க தான் ஷேர் பண்ணி நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாச்சும் வீடியோ இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, இந்த வீடியோ முடிச்சிடும். டாடா பை, see you guys.